ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு வாசு டிப்ஸ் சமையல். கடைகளில் ரொம்ப காஸ்ட்லியாக இருக்கிற மோமோஸ் வீட்டிலையே ரொம்ப சீப் அண்ட் பெஸ்ட்டாக எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்கு காம்பினேஷனாக ரெட் சட்னி ரெடி பண்ணியிருக்கேன். அதுவும் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இந்த மோமோஸ் செய்யறதுக்கு நிறைய வெஜிடபிள்ஸ் தேவையில்லை, கேபேஜ் மட்டுமே போதும். ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும், ஈஸியாகவும் செஞ்சிடலாம். டார்ஜிலிங்கில் ஃபேமஸான ரெசிபி இது. அங்கே ஒரு தடவை நாங்கள் போயிருந்தப்போ சாப்பிட்டோம், நல்லா இருந்துச்சு. அங்கே இருக்கிற குக்குக்கிட்டேயே நான் எப்படி செய்கிறதுன்னு கேட்டு அதே மாதிரி தான் இன்றைக்கி உங்களுக்கு செஞ்சு காமிச்சிருக்கேன். யூஸ்வலாக மோமோஸ்க்கு க்ரீன் சட்னியும் நல்லாயிருக்கும், ஆனால் இந்த கேபேஜ் மோமோஸ்க்கு ரெட் சட்னி காம்பினேஷன் தான் நல்லாயிருக்கும். மழை காலத்தில் ஈவினிங் ஸ்நாக்ஸுக்கு இந்த மோமோஸ் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். எங்கள் சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வந்திருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பட்டன் கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானில் ஆல்ங்கிற ஆப்ஷனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. 1/4 கிலோ முட்டைக்கோஸ் இன்றைக்கி நான் எடுத்துருக்கிறேன். முதல்ல எதழாக எடுத்து நல்லா வாஷ் பண்ணிவிட்டு அப்புறம்தான் கட் பண்ணணும் முட்டைக்கோஸை. எப்போதுமே கட் பண்ணிவிட்டு முட்டைக்கோஸை வாஷ் பண்ணக்கூடாது. முட்டைக்கோஸை இதே மாதிரி எல்லாத்தையும் பொடியாக கட் பண்ணி எடுத்து வச்சிடலாம். கூடவே ஒரு பெரிய வெங்காயம், 2 பச்சை மிளகாயும் பொடியாக கட் பண்ணி எடுத்து வச்சிடலாம். தேங்காயும் ஒரு 4 டேபிள் ஸ்பூன் அளவு துருவி எடுத்து வச்சுருக்கிறேன். இப்போ மாவு பிசைய ஆரம்பிச்சிடலாம். பவுலில் 1 கப் மைதா மாவு, 1 ஸ்பூன் உப்பு, 1 ஸ்பூன் எண்ணெய் எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த மாவு பிசையறதுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணியை சேர்க்கணும். ரொம்ப ஊற்றிட்டோம்னா கையிலெல்லாம் மாவு ஒட்டும், அந்த அளவுக்கு இருக்கக்கூடாது. ரொம்ப டைட்டாகவும் இருக்கக்கூடாது. கரெக்டாக கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி பிசைய ஆரம்பிச்சிடணும். இந்த மாவு இப்போ ரெடி ஆக போகுது. இந்த அளவுக்கு பதம் சரியாக இருக்கணும். இப்போ கடாயில் எண்ணெய் ஊற்றி அடுப்பில் வச்சிடலாம். 1 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிருக்கிறேன். வெங்காயம் கட் பண்ணி வச்ச வெங்காயத்தையும் அதில் போட்டுட்டேன். முதல்ல நல்லா வதக்கிடுவோம். வெங்காயம் வதங்கும் போதே கொஞ்சம் உப்பு சேர்த்து வதக்கிட்டோம்னா சீக்கிரமாக வதங்கிடும். இப்போ உப்பு சேர்த்துடலாம். வெங்காயத்தை வதக்கிக்கிட்டே இருப்போம். அப்புறம் அதில் கொஞ்சம் வதங்கின உடனே பச்சை மிளகா, ஒரு 2 பச்சை மிளகாயை பொடியாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கிறேன், அதையும் ஆட் பண்ணிடலாம். பச்சை மிளகாய் ஆட் பண்ணியாச்சு. அதையும் சேர்த்து நல்லா வதக்கிடலாம். இப்போ முட்டைக்கோஸ் கட் பண்ணி வச்சுருக்கிற முட்டைக்கோஸையும் அதில் ஆட் பண்ணிவிடுவோம். நல்லா முட்டைக்கோஸ் வதங்கி வர்ற அளவுக்கு கொஞ்சம் நேரம் வதக்கிடுவோம். முட்டைக்கோஸை பச்சை வாசனை போகிற வரைக்கும் கொஞ்சம் நல்லா வதக்கணும். இதில் நம்ம தண்ணி சேர்க்க போகிறதில்ல, அந்த எண்ணெயிலே தான் வதக்குறோம். கொஞ்சம் நேரம் மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு வதக்கிடுவோம். அப்புறம் கூடவே துருவி வச்சுருக்கிற தேங்காயையும் சேர்த்துடலாம். இந்த தேங்காய் சேர்க்கறது ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த ஃப்ளேவரும் நல்லாயிருக்கும், டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். ரொம்ப நேரம் வதக்காமல் ஒரு பவுலுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம். பிசைஞ்சு வச்சுருக்கிற மைதா மாவை சின்ன சின்ன உருண்டையாக உருட்டிக்கலாம். இதை எடுத்து ட்ரை மாவு தொட்டு கொஞ்சம் மெல்லிசாக தான் இருக்கணும், ரொம்ப திக்காக இருக்கக்கூடாது. அந்த மாதிரி தேய்ச்சிக்கணும். திக்காக இருந்துச்சுன்னா ஹார்டாக இருக்கும் மோமோஸ். இந்த அளவுக்கு தேய்ச்சிக்கோங்க. இதில் நம்ம ஸ்டஃப் பண்ணுறதுக்கு அந்த கேபேஜ் அதை எடுத்து வச்சுக்கலாம். இதே மாதிரி மடிக்க ஆரம்பிச்சிடலாம். இப்போ நமக்கு மெல்லிசாக தேய்ச்சதுனால தான் இது ஈஸியாக இப்படி மடிக்க வருது. இது எல்லாத்தையும் அப்படியே சேர்த்து சுருட்டும் போது மாவு எக்ஸஸாக இருந்தால் எடுத்துடலாம். இன்றைக்கி எனக்கு மாவு எக்ஸஸாக இல்லை, அதனால் அப்படியே சுருட்டிட்டேன். இதே போல் எல்லா மோமோஸையும் நம்ம ரெடி பண்ணிடலாம். மழை காலத்துக்கு இது ரொம்ப டேஸ்டியான ஒரு ஸ்நாக்ஸு. ஈவினிங்கில் சட்டுன்னு ரெடி பண்ணிடலாம். எல்லாத்தையும் எடுத்து வச்சுட்டோம். இப்போ இட்லி பானையில் தண்ணியை கொதிக்க வச்சு அது உள்ளே எடுத்து வைக்கணும். தண்ணி கொதித்ததுக்கப்புறம் வச்சோம்னா தான் மோமோஸ் எல்லாம் சாஃப்டாகவும் இருக்கும், ஈஸியாகவும் வெந்துடும். அடுத்து நம்ம மோமோஸ் வேகிறதுக்குள்ளே சட்னிக்கு நம்ம ரெடி பண்ணிடலாம். 7-8 காஞ்ச மிளகா, 4 பூண்டு பல், 2 தக்காளி எடுத்துருக்கிறேன். கடாயில் 1 ஸ்பூன் எண்ணெயை விட்டு காஞ்ச மிளகாயை நல்லா வதக்கி எடுத்துடணும்.
அடுத்து அதில் பூண்டு பல்லையும் சேர்த்துடலாம். பூண்டு பல்லோட கலர் கொஞ்சம் சேஞ்ச் ஆகிற வரைக்கும் வதக்கணும். தக்காளி நல்ல ரெட் கலர் தக்காளியாக இன்றைக்கி எடுத்துருக்கிறேன். 2 தக்காளியுமே நல்ல ரெட் கலராக இருக்குது. அப்போ தான் சட்னி கலராக இருக்கும். அதை கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கிறேன். அதையும் இப்போ வதக்கி எடுத்துடலாம். தக்காளியும் நல்லா வதங்கின விட்டு எல்லாத்தையும் ஆற வச்சு அதில் 1 ஸ்பூன் உப்பு சேர்த்து சட்னி ரெடி பண்ணிடலாம். சட்னி ரெடி ஆயிடுச்சு. மோமோஸும் இப்போ வெந்துருச்சு. சுவையான கேபேஜ் மோமோ வித் ரெட் சட்னி ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் உங்கள் வீட்டில் சிம்பிளான இந்த மோமோஸை ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப சுலபமாக செஞ்சிடலாம். எப்படி இருந்துச்சுன்னு எங்களுக்கு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், எங்கள் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூ.